வெல்கம் டு மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனல். வணக்கம்ங்கண்ணா. உங்கள் பேருங்க? அண்ணா விஎம் கார்த்திக்ண்ணா. நம்மளது ஏஆர் கேட்டில் ஃபார்முங்கண்ணா. திருப்பூர் காங்கேய ரோடு ராக்கியாபாளையத்தில் இருக்குதுங்கண்ணா. இப்போ விற்பனைக்கான பதிவு பார்க்குறோம்ங்கண்ணா. ஒரு 5 மாட்டினுடைய பதிவு பார்க்கலாங்கண்ணா. இப்போ முதல் எடுத்தோன்னா வந்து கிடேரி கண்ணுங்கண்ணா. 7 மாதத்து கிடேரி கண்ணுங்கண்ணா. இது வந்து 7 மாதத்து மயில கிடேரி கண்ணுங்கண்ணா. இது தாய் வந்து நல்ல பால் வர்க்க மாட்டினுடைய கண்ணுங்க. இது நம்ம கட்டுத்தர மாட்டினுடைய கெடேரி கண்ணுங்க. சரி, முதல் டைமாக இப்போ ஒரு 4-5 கண்ணு அதிகமானங்காட்டி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்குதுங்க. ஆமாங்க, நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க. நல்ல 7 மாதத்து கண்ணு தானுங்க. நல்ல உடம்பு கூறு, ரெட்டை திமிழ் அமைப்போட நல்ல கண்ணுங்க. சுழி சுத்தமுங்க. எல்லா இதுலேயும் இருக்கிற மாடுங்க கெடேரி கண்ணுங்க. அது அப்படியே கை இதுங்க, அதனால நக்கறக்காக வந்துட்டு இது பண்ணிட்டு. இது ரேட் என்ன ரேட் சொல்றீங்க? 29,000 சொல்லுதுங்க. ஆமாங்க, அனுசரிச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கு உண்டான அமைப்பு இருக்குதுங்க, முகம் இருக்குதுங்க. ஆமாங்க, கொம்பு சீரு, ரெட்டத்திமிழுங்க, புட்டாணி அகலமுங்க, எல்லா இதுலேயும் இருக்குதுங்க. அருந்தாடையில் எல்லா இதுலேயுமே இருக்குங்க. பொறுப்புங்கிறது அத்தனையும் இருக்குது. அங்கலட்சணத்தோடு இருக்கிற கண்ணுங்க. பெருங்கூட்டு கண்ணாக வருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த விலை சொல்லுதுங்க. தாய் வந்து நேராக 4 லிட்டர் பால் கறவை திறன் கொண்ட மாட்டினுடைய கிடையாதுங்க. அதனால் வந்து அதுக்குண்டான விலை சொல்லுதுங்க. அதெல்லாம் ஒன்றும் எல்லாம் கைப்பழக்கத்தோடு இருக்குதுங்க. அருமையான கிடையாதுங்க. தோல் நைஸுங்க எல்லாமே இருக்குதுங்க. ஒரு 27 ரூபா 26 ரூபாய்னு கொடுக்கலாங்க. 26 ரூபா ஃபைனல்னு கொடுக்கலாங்க. அப்புறம் உங்களுக்கு கேட்பாங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க. வரச்சோம் நேரில் வரவங்களுக்கு எப்போவுமே முன்னுரிமை உண்டுங்க. சரி சரி சரிங்க. இதை தவிர்த்து வேறு என்னென்ன மாடுகள் இருக்குங்க? சென மாடு ஒன்று இருக்குதுங்க. 4 பல்லில் ஒன்று சென மாடு ஒன்று இருக்குதுங்க. செவலை மாடு ஒன்று இருக்குதுங்க. சரிங்க சரிங்க சரிங்க. அப்புறம் 2 வருஷத்து கெடேரி ஒன்று இருக்குதுங்க. சரிங்க. காராங்காலை ஒன்று இருக்குதுங்க. காராங்காலைங்க? ஆமாங்க ஆமாங்க, பின்னாடி நிற்கிற காராங்காலைங்க. சரி சரிங்க. அது போக பிள்ளை கெடேரி ஒன்று இருக்குதுங்க. பிள்ளை கெடாரிங்களா? பிள்ளைங்க. ஓ சரிங்க சரிங்க சரிங்க. மொத்தம் இது இல்லாமல் 5. ஆமாங்க, இது இல்லாமல் இன்னும் 4 இருக்குதுங்க. சென்னையில் ஏதாவது இருக்குங்களா? சென்னையில் வந்து 6 மாதம் செவலை மாடு ஒன்று இருக்குதுங்க. ஆமாங்க, அந்த மாடுங்க. இது 6 மாதங்களா? 6 மாதம் சென்னை மாடுங்க. 5 மூடு 6 தலைச்சீத்து இல்லைங்க, 2ஆம் நீத்துங்க. 4 பல்லுங்க, 2ஆம் நீத்துங்க. திருகொம்புல இதுவும் வந்து நம்ம மாட்டினுடைய கண்ணு தானுங்க. இப்போ தான் வந்து எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி மாடுகளெல்லாம் குறைக்கிறோமுங்க. இது ஆமாங்க, இது கண்ணிலிருந்து நம்மளுதாங்க. ஆமாங்க, நம்ம பெரிய மாட்டினுடைய இதுங்க. சரி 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 சரிங்க. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் 26 ரூபா சொல்லியிருக்கீங்க. ஃபைனல் 26ன்னு சொல்லியிருக்கீங்க. 29 ரூபா சொன்னாங்க. 26 ரூபாய்னு கொடுத்துடலான்னு சொல்லியிருக்கிறோமுங்க. சரி சரிங்க சரி சரிங்க சரிங்க. இப்போ நம்ம இதை பார்த்தாச்சு, இதையும் பார்த்துடலாங்களா? பார்த்துடலாங்க. சரிங்க, நம்ம அப்படியே இருக்கட்டும், நம்ம அப்படியே பார்த்துக்கலாம். இது செவலை மாடுங்க. சரிங்க. 2ஆம் மீத்துங்க. சரிங்க. நீங்கள் உங்களுக்கு கைப்பழக்கத்தில் இருக்கா? கைப்பழக்கம் தானுங்க, கைப்பழக்கம் தானுங்க. இது எத்தனை மாதம் சொன்னீங்க? 6 மாதம் முடிஞ்சுங்க. ஓ சரி சரிங்க. 6 கொஞ்சம் பயப்படுங்க. ஆமாங்க. நல்ல திமிழ்ங்க. இது ரெட்டை திமிழ் தானுங்க. சரிங்க சரி. திமிழ் நல்ல திமிழுங்க. திருகொம்பில் வருங்க. திருகொம்பில் தான் வருங்க. சுழி சுத்தமுங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீவிக்கலாங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. குழந்தைங்க யார் வேணாலும் கறந்து பழகிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச மாடுங்க. பழகிறவங்களுக்கே பிடிச்ச மாடுங்க. போன ஈத்தில் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் பால் இருந்துச்சுங்க தலையீத்துக்கு எங்கள் நேரம். இப்போ இந்த ஈத்துக்கு கொஞ்சம் எச்சு எதிர்பார்க்கலாங்க. நல்ல இதில் இருக்குதுங்க. எல்லாரும் பிடிக்கலாங்க. குழந்தைகளே பிடிச்சிட்டு போவாங்க. எங்கள் பாப்பாலாம் விளையாடிட்டு பிடிச்சிட்டு போயிட்டு இது பண்ணிட்டு வருவாங்க. இது பல்லு 4 பல்லுங்களா? 4 பல்லுங்க. பல்லு பார்த்தோம்னா கொஞ்சம் இதை கூச்சப்படுங்க. இல்லை, நானெல்லாம் கிடையாதுங்க. அது கொஞ்சம் இது பண்ணுங்க. பாருங்க, பல்லு பார்க்க முடிஞ்சா பார்க்கலாங்க. அதுங்க படா 6 பல்லுக்கு. ஆமாங்க, 6 பல்லுக்கு இப்போ விழுந்துருச்சுங்க. ஆமாங்க. ஓ, பார்க்கலிங்களா? ஒரே நிமிஷம். ஆமாங்க ஆமாங்க. அது ஏதோ ஒன்று சாப்பிட்றக்கே கொடுத்து பழக்குங்களா, அதனால் வந்து இது பண்ணுறாளுங்க. வேற எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. 4 பல். ஆமாம், 5 6ஆம் பல்லுக்கு 1 பல் உளுந்துருக்குதுங்க. இப்போ உளுந்துருக்குதுங்க. இப்போ இந்த 2 நாள் உளுந்துருக்க மாட்டிருக்குதுங்க.
இப்போ ஆரம்புலுக்கு 2 பல் உளுந்துருக்குதுங்க. இப்போத்தான் பல்லு இப்போ உளுந்துருக்குதுங்க. சரி சரிங்க சரி சரிங்க. அப்போ 6 பல்லுங்களா? 6 பல்லுக்கு கணக்குங்க. ஆமாங்க. சரி சரிங்க. 4 பல்லு தான் இருந்ததுங்க, இப்போத்தான் உளுந்துருக்குதுங்க. ஓ, இதுக்கு முன்னாடி உள்ள சனையில் என்ன கன்று போட்டிருந்ததுங்க? இது செவலை கெடேரி கன்று தான் போட்டுருந்துச்சுங்க. சரிங்க. நல்ல அருமையான செவலை கெடேரி கன்று தான் போட்டுச்சுங்க. அது இப்போ கொடுத்துட்டேங்க வெளியூருக்கு. என்ன போட்டு இப்போ வந்து காராங்காலை நம்ம வச்சிருந்த பெரிய காராங்காலை இனச்சேர்க்கை பண்ணிருக்கீங்க? இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைத்திறன் எவ்வளோ இருக்குதுங்க? கறவைத்திறன் போன ஈத்துக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் இருந்துச்சுங்க நேரம். இந்த ஈத்துக்கு கொஞ்சம் சேர்த்து வருங்க, அதனால் 2 லிட்டருக்கு நம்ம அளவு சொல்லலாங்க. 2 லிட்டர் சொல்லலாம். ஆமாங்க. காலணைக்கு வேண்டியது இல்லைங்க, அமைப்பானது. சரி சரி. காலை மறைச்சிக்குதுங்க கண்ணு. சரிங்க. இது எவ்வளோங்க ஒரு நாளைக்கு? வேலைக்கு பால் வந்து 2 லிட்டர் 2.5 லிட்டர் வருங்க. 2 to 2.5 லிட்டர் வருங்க. சரிங்க. புதுசாக பயன்படுத்துறவங்களுக்கு ரொம்ப ஆமாங்க. ஒரு எத்தனை ஈத்து வரைக்கும் இதை பயன்படுத்தலாங்க? இது வந்து இப்போ 18 ஈத்து 19 ஈத்து வச்சுக்கலாங்கிறாங்க. அதனுடைய கணக்குப்படி பார்த்தா ஒரு ஈத்து முடிஞ்சிருக்குதுங்க. சரிங்க. இன்னும் 17 ஈத்து வச்சுக்கலாங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 10 ஈத்து 12 ஈத்து வச்சுக்கலாங்க. சரிங்க சரிங்க. அந்த அளவுக்கு அமைப்பு இருக்குது. முகத்தை இந்த பக்கம் காமிங்க. ஒரு பக்கம் அப்படியே வச்சு நிற்கிறீங்க. அது சரி, இது என்ன ரேட் சொல்கிறீங்க? இது 60 ரூபா சொல்லுதுங்க. 60 ரூபாய்ங்க? 60,000 சொல்லுதுங்க. ஃபைனலாக ஏதாவது ரேட் சொல்கிறீங்களா? ஒரு 55 ரூபாய்னு கொடுத்துடலாங்க. 55 ரூபாய்னு கொடுத்துடலாங்க. இதனுடைய குணத்துக்காக தான் இந்த விலையேங்க. விலை இது நல்ல குணங்க. ஆமாங்க, குணத்துக்காக இது பண்ணுற மாதிரி இருக்கு. நான் வரங்காட்டி முன்னாடி ஆமாங்க. பயப்படுற மாதிரி இருக்கு. ஒரு நாள் 2 நாள் பழகிட்டிங்கன்னா குழந்தையாட்ட படுத்துக்குங்க. மேலேயே ஏறிக்கு வந்துக்குவாங்க பொடுசுகளாக வந்தாங்கண்ணா. சரி சரி. அந்த அளவுக்கு ரொம்ப சாதுவான மாடுங்க. சரி சரிங்க. இது வந்து 55 ரூபாய்ங்க. ஆமாம், 60 ரூபா சொல்லுது. 55 ரூபாய்னு வாங்க வந்தாங்கன்னா இன்னும் கொடுத்துக்கலாங்க, அனுசரித்து கொடுத்துக்கலாங்க. வரவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்லங்க எப்போவுமே. சரி, இப்போ கொம்பு வந்து என்ன கொம்பு? இது திருகு கொம்பில் வருங்க. ஓ, நீங்கள் போகும்போது என்ன திருகிட்டு தான் வருங்க. இது திருகு கொம்பு அமைப்பில் தான் வருங்க. கொம்பு பார்த்தீங்கன்னா வலது கொம்பு வந்து கொஞ்சம் முன்னாடி இருக்கிற மாதிரி முன்னாடி வந்து இப்படி திரும்புங்க, மயில் கொம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி திருகு கொம்பா வருங்க. சரி சரி. இன்னும் இப்போ இதுவுமே வந்து என்ன கண்ணு போடுறது எதிர்பார்க்கலாங்க? கண்ணு அது எப்படின்னு சொல்ல முடியாதுங்க. காராங்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. அல்லது செவலை, இது ரெண்டில் ஏதோ ஒன்று எதிர்பார்க்கலாங்க. காலக்கண்ணா கிடைக்கணுங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது இல்லைங்க. சரி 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 சரி. அருமையாக இருக்குங்க. இப்போ இது வந்து 55ங்க. ஆமாங்க, 55 ஃபைனல் கொடுக்கலாங்க. சரிங்க. இப்போ இது பார்த்தாச்சுங்க. அப்படியே காராங்காலையும் பார்த்துலாங்களா? பார்த்துடலாங்க. ஓ, எத்தனை மாதம் காலைங்க இது? இது இப்போ 2 பல்லுக்கு ஓட்ட வாயிங்க. இது இப்போ தான் பல்லு போட்டிருக்குதுங்க. சரிங்க. குணம் எப்படிங்க? குணம் சாப்பிட்டு கேரக்டர் தானுங்க. ஒன்று தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இல்லைங்க, இனிமேல் தான் இப்போ தான் பல்லு உளுந்துருக்குதுங்க. இனிமேல் எத்தனை வயசுங்க இப்போ பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் கணக்கு வருங்க. 2.5 வருஷங்க? வருடம் 2.5 வருடங்க. ஆமாங்க ஆமாங்க. சரி சரி. முகத்தை காமிங்க. முகம் மட்டும் பார்த்து நம்மளை பார்க்க. காரங்களுக்கு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அப்படி எச்சரிக்கை வச்சுக்கலாம். ஏன் கொடுக்குறீங்க? இல்லைங்க, நம்ம பெருசு வச்சுருந்தோமுங்க. அதனால் இது சிறுசு இருக்குங்காட்டி கொடுத்துட்டுங்க. இருக்குதுங்க இன்னொன்று பெருசு பார்த்துட்டோமுங்க. சரி, சிறுசு வேண்டாம், பெருசாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போது இது பண்ணுறதுக்காக வந்து கொடுக்குறோமுங்க. வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அடிக்கடி மாற்றிக்கும் தாங்க, வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது வந்து பல்லு பார்க்கலாங்களா? பார்க்கலாங்க. இப்போ பல்லு ஓட்ட வைங்க, 2 பல்லுக்கு ஓட்ட வைங்க. பல்லு போட்டிருக்குங்க. 2 பல்லு போட்டிருக்குங்க? ஆமாங்க. அப்படியே ஓ, 2 பல்லுங்க? ஆமாங்க, 2 பல்லுங்க. ஓகே ஓகே ஓகே. சுழி சுத்தமுங்க. மறையெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஓகே. குணமான மாடுங்க. இது இந்த காளைன்னு சொல்கிறனால எல்லாம் லேடிஸ் பிடிக்க முடியாதுமாங்க. இது லேடிஸ் எல்லாம் பிடிக்கிறோமுங்க. சரிங்க சரி சரி. யாரும் பிடிக்கலாங்க? யார் வேணாலும் பிடிக்கலாங்க. சரி சரி. ஏன் இன்ன வரைக்கும் இனச்சேர்க்கை பண்ணுறதுக்கு நம்ம பல்லு போட்டதுக்கப்புறம் தான் இனச்சேர்க்கை பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. கொஞ்சம் காலை வந்து ஊறிக்கும் தெளிவாய்க்குங்கிறக்காக இது வந்துச்சுங்க. தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்து விட்டுருந்துச்சுங்க. அவங்க கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதங்காட்டி இதாகி போச்சுங்க. அப்புறம் சரி வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளே பிடிச்சிட்டோமுங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க? இது 70,000 சொல்லுதுங்க. 70ங்களா? ஆமாங்க, 70,000ங்க. காராங்காலினாலே ஒரு ஸ்பெஷல். ஆமாங்க, காராங்காலினாலே இதுதானுங்க. இனிமேல் தான் நம்ம இனச்சேர்க்கைக்கே விடுவோம். ஆமாங்க, விடலாங்களா? இப்போ இனி விடலாங்க. இது பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் அந்த இது பொறுத்த வரைக்கும் 2 கரெக்டாக இருக்கு இல்லைங்களா? இருக்குங்க. சரி சரி.
கொம்புங்க இது விளாட்றீங்களா? இல்லைங்க, வெள்ளார் கொம்பில் நேர் கொம்பு தான் வருங்க. சரி சரிங்க. வாங்க அப்படி பிடிச்சிட்டு வாங்க. நீங்கள் பின்னாடி வாங்க, அது முன்னாடி வாங்க. நீங்கள் வாங்க வாங்க பின்னாடி இது பண்ணுங்க. வாங்க வாங்க. நீ இனச்சேர்க்கைக்கு பண்ணலாமுங்க? பண்ணலாங்க, தாராளமாக பண்ணலாங்க. இது 70 ரூபா சொல்கிறீங்களா? ஆமாங்க, 70,000 சார். ஒரு 65ன்னா கொடுத்துர்லாங்க. சரி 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 சரிங்க. அப்படியே பக்கத்தில் பிடிச்சி இல்லைங்க, முகத்தோட கவனத்தில் இல்லைங்க. இப்படி வந்துடுங்க, வாங்க இந்த வாங்க பா. இங்கே வந்து சரி, முகத்தோட பக்கத்தில் இல்லைங்க. பா. சரிங்க. இப்போ நம்ம 3 மாடு பார்த்துருக்கோம். ஆமாங்க. இது இல்லாமல் நான் 2 மாடு இன்னொரு இடத்துல இருக்கு. ஆமாங்க ஆமாங்க, இன்னொரு கட்டுத்தரையில் இருக்குதுங்க. சரி சரிங்க. நல்லா கருப்பாக இருக்கானுங்க. ஆமாங்க, ஜெட் பிளாக்லைங்க. குட்டை மூஞ்சிங்க. இன்னும் பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க, நான் அதுக்கு தான் கிட்ட வரேன். இப்போ இந்த காரங்காலைக்கு உழவு பழக்கமோ வண்டி பழக்கமோ இருக்குங்களா? உழவு பழக்கம் மட்டும் இருக்குதுங்க, வண்டி பழக்கம் இல்லைங்க. ஜல்லிக்கட்டு பழக்கம் ஏதாவது? அதுவும் இல்லை, எதுவும் இல்லைங்க. உழவு பழக்கம் மட்டும் இருக்குதுங்க. 2 புறமும் போய்க்குங்க, இடது வலது 2 புறமும் மாற்றி போட்டு ஓட்டி பழக்கிக்கலாங்க. நாங்கள் பழக்கிறதுக்காக யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். வேறு காலை கூட போட்டு பழக்கலான்னா இது பழக்குங்க, அருமையான இதுங்க. குட்டை மூஞ்சி அமைப்போடு இருக்கிறதுங்க. எல்லா காலையும் வந்து இது இல்லைங்க. குட்டை மூஞ்சியெல்லாம் நல்லா திமிழ் கட்டுங்க, எல்லா இதுலேயும் இருக்குதுங்க. நிற சுத்தம், உடம்பு கை எல்லாமே நல்லா இருக்குதுங்க. வால் உருட்டு வாளுங்க, அருங்காதுங்க, தாடை அருந்தாடைங்க. இனச்சேர்க்கைக்கு உண்டான பொறுப்பில் இருக்கிற காளைங்க. காராங்காலைன்னா எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குதுங்க. அப்படியே உங்கள் பேர், ஊர், கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க. இந்த வீடியோவில் இதை பார்த்துடலாம். சார் 2 மாடு இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க, அடுத்து அங்கே பார்த்து பார்த்துக்கலாங்க. இப்போ உங்கள் பேர் வந்து விஎம் கார்த்திக்குங்க. ஏஆர் கேட்டில் ஃபார்முங்க, திருப்பூருங்க. காங்கி ரோடு ராக்கியாவாலை பிரிவுங்க. நம்ம இப்போ இது வந்து ஃபார்ம் வந்து அங்கே தான் இருக்குதுங்க, அமைச்சிருக்குதுங்க. ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 97515 99799ங்க. ஒரு நம்பர் தானுங்களா? ஒரு நம்பருங்க. இதுலேயே வாட்ஸ்அப் இருக்குங்க, இதுலேயே வாட்ஸ்அப் இருக்குதுங்க. இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா இந்த காராங்காலைங்க. 6 மாதம் ஆமாங்க, 6 மாதம் சினிமா 7 மாதம் கடை. ஆமாங்க, எல்லாமே இருக்குங்க. அது போக இன்னும் 2 இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. மற்ற 2 இதுவும் வந்து அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாங்க. ஓகேங்க ஓகேங்க, நன்றி. ரொம்ப நன்றி. நன்றிங்க. இதுக்கு முன்னாடி 3 மாடு பார்த்துருக்கேங்க. ஆமாங்க. இப்போ கையில் இருக்கிறது மயிலை கிடாரிங்களா? மயிலை கிடாரிங்க. இதை பற்றி சொல்லுங்கள் அண்ணா. இது 2 வருஷம் முடிஞ்சிருக்குதுங்கண்ணா. சரிங்க. 2 வருஷம் ஆயிருக்குங்க. இன்னும் இப்போ காலைக்கு வந்துட்டு இருக்குதுங்கண்ணா. இன்னைக்கு காலை சேர்க்கலாங்கண்ணா. 2 வருஷம் ஆயிடுச்சு, நான் காலை சேர்க்கலீங்க. ஆமாங்க, இன்னும் பல்லு போடலைங்கண்ணா. பல்லு போடலைங்கண்ணா. பல் போடாத கிடாரி? ஆமாங்க, பல்லு போடாத கிடையாதுங்கண்ணா. பல் போடாத கிடையாதுங்கண்ணா. வெள்ளார் கொம்பில் நல்ல இதானதுங்கண்ணா. முக லட்சணம் இருக்குதுங்கண்ணா. திமிழ் ரெட்டை திமிழுங்க. உடம்புல ஆமாங்க. நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. இனி வரதில் பண்ணிக்கலாங்க. இனி வரதில் காலை சேர்க்கலாங்கண்ணா. 2 வருஷம் முடிஞ்சு இல்லைங்க. உடம்பு எல்லாமே நல்லா சீருக்கு வந்துருச்சுங்கண்ணா. பருவத்துக்கும் வந்துட்டு இருக்குது. ஒரு 4-5 பருவம் வந்துருச்சுங்க. அதை ஸ்கிப் பண்ணிட்டோமுங்க. ஏன்னா இனி வந்ததுக்கப்புறம் உடம்பு நல்லா விளைஞ்சதுக்கப்புறம் சேர்த்திக்கலாங்கிறக்காக இது ஒன்று இருக்குதுங்க. உடம்பு நல்லா இருக்குதுங்க, இனி வரதில் சேர்த்திடலான்ட்டுங்க. அண்ணா இது 75,000 சொல்லுதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, 75,000ங்கண்ணா. என்ன காரணம்னா அழகுலேயும் குவாலிட்டிலையும் இருக்குதுங்கண்ணா. இது வந்து பால் மயில தானுங்க? மயில தானுங்க, பால் மயில். 75 ரூபாய்னா நீங்கள் இந்த இதுக்கு வாங்குறதுக்கு இருக்காங்க. அழகுல இருக்குதுங்க, குவாலிட்டி இருக்குதுங்க. அந்த குட்டை மூஞ்சிங்க, அருந்தாடை, அருங்காது, திமிழுங்க, உடம்பு. இது ரொம்ப பெருங்கூட்டாக வருங்க. இன்னும் 6 மாதம் ஆகும். பல்லு போகிறக்கு 6 மாதம் ஆகும். பல்ல வேணாலும் காமிக்கிறேன் பாருங்க. பல்லு கொஞ்சம் கூட இன்னும் சந்து விடலைங்க. பால் பற்கள் தான் இருக்குங்க. ஆமாங்க, இன்னும் பால் பற்கள் தான் இருக்குதுங்க. இன்னும் பல்லு இன்னும் சந்து விடலைங்க. இன்னும் கொஞ்சம் கையை கீழே 6 மாதத்துக்கு மேலே ஆகுங்க. பல்லு போடுறதுக்கு இன்னும் 6 மாதத்துக்கு மேலே ஆகுங்க. ஆமாங்க, மினிமம் 6 மாதம் ஆகுங்க. அந்தளவுக்கு இன்னும் உடம்பு இதாகும் இல்லைங்கண்ணா. அதனால தான் இந்த அளவுக்கு. ஒரு 70 ரூபா, 75 ரூபா சொன்னாங்க. 75 ரூபா சொன்னேன். 70 ரூபாய்னா கொடுக்கலாம். அதில் 1-2 ஏதோ குறைச்சி கொடுக்கலாங்க. வந்தாங்கன்னா நேரில் வரவங்களுக்குங்க.
ஏன்னா அந்த குட்டை மூஞ்சி நெத்திப்பட்டி விலாசமெல்லாம் பாருங்கள். இந்த இதெல்லாம் எல்லா இதுலேயுமே இருக்குதுங்க. அங்கலட்சணங்கிறது இதுக்கு தேவையான அளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி மதிப்புள்ள கிடேரிக்கு மதிப்பான விலைங்க. எல்லா கிடேரியும் இன்னும் குறைச்சி கூட வாங்கிக்கலாங்க. ஆமாம், குறைச்சி கொடுக்கலாங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க. சரி, 70 ரூபா சொல்லியிருக்கீங்க. ஆமாங்க, 1-2 மேலும் குறைச்சி கூட கொடுக்கலாங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க. சரி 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 சரிங்க. இது வந்து பெருங்கூட்டாக வர்றதுனால அந்த ரேட்டு தலைச்சனுக்காக சொல்லியிருக்கீங்க. ஆமாங்க ஆமாங்க. நீங்கள் அதை பார்த்து அவங்க கேட்குறாங்கன்னா பார்த்து நீங்கள் அனுசரித்து கொடுத்துருங்க. சந்தோஷங்க. சரிங்க. அப்படியே உங்கள் பேர் விஎம் கார்த்திக், ஏஆர் கேட்டில் ஃபார்முங்க. சரிங்க. திருப்பூர் காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையம் பிரிவுங்கிற இடத்துல நம்மளது அமைஞ்சிருக்குதுங்க. ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 97515 சரிங்க 99799ங்க. ஒரு நம்பர் தானுங்களா? ஒரு நம்பருங்க. இதுலேயே வாட்ஸ்அப் இருக்குங்க, இதுலேயே வாட்ஸ்அப் இருக்குதுங்க. இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா இந்த காராங்காலைங்க. 6 மாதம் ஆமாங்க, 6 மாதம் சினிமா 7 மாதம் கிட. ஆமாங்க, எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குங்க. ஓகே, நன்றி. சரிங்க, ரொம்ப நன்றி. நன்றிங்க.